ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவும் ஈஸியான ஒரு ரெசிபியான வெண்பொங்கல் எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: நான் அரிசியையும் இந்த பாசி பருப்பையும் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறிடுச்சு. பாசிப்பருப்பு அல்லது பயத்தம்பருப்பு ஒரு பெரிய டம்ளரில், இதுதான் அளவு டம்ளருங்க, இதில் தான் அளவெடுத்து போட்டிருக்கேன். இதில் 3/4 பாகம் அரிசி, 1/4 பாகம் பயத்தம்பருப்பு அளந்து அதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். தண்ணியை வடித்து ஒரு குக்கரில் போட்டு வச்சுருக்கேன். இப்போது இது கூட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்க போகிறோம். ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் மஞ்சள். அப்புறம் தேவையான அளவு உப்பு தேவையான அளவு இப்போவே சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கிட்டோம். அடுத்ததாக தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்க போகிறோம். அதாவது நான் சொன்ன அளவுக்கு 4லிருந்து 6 டம்ளர் தண்ணி அதே டம்ளரில் சேர்த்துருக்கேன். 4 to 6 சேர்த்துட்டு குக்கரில் போட்டு மூடி நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் வேகட்டும். ஒரு தாளிக்கிற பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா ஆயிலும் நெய்யும் தான் மெயின். தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. அதில் அரை டீஸ்பூன் இல்லைன்னா 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்து ஃப்ரை பண்ண போகிறேன். மிளகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலையை கழுவி அதையும் அதில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா முறுமுறுன்னு வறுத்துக்கலாம். கடைசியாக அடுப்பை அணைச்சிட்டு சீரகத்தை ஆட் பண்ண போகிறேன். அரை டீஸ்பூன் இல்லைன்னா 1 டீஸ்பூன் சீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சீரகம் சேர்க்கும் போது அடுப்பை ஆனில் வைக்க வேணால் ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த சூட்லேயே அது பொரிஞ்சிடட்டும், இல்லைன்னா கருகிடும். இப்போது நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற அரிசி பருப்பு கலவையில் இந்த சீரக மிளகை போட போகிறோம். அடுத்ததாக அதே பாத்திரத்தை நம்ம ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். இப்போது நெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு நெய் ஊற்றிக்கோங்க. இதில் நம்ம முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வறுக்க போகிறோம். நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் முந்திரி பருப்பு போடக்கூடாது. கொஞ்சம் இளஞ்சூடானதுமே நம்ம நல்லா போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த ப்ரௌன் கலராக கொண்டு வந்துடலாம். நம்ம நல்லா சூடு பண்ணிவிட்டு போட்டோன்னா முந்திரி கருகிடும். இப்போ இதையும் நாம் அந்த அரிசி பருப்பு கலவையில் போட்டுக்கலாம். நமக்கு வெண்பொங்கல் ரெடி ஆகிடுச்சுங்க. இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது கூட நெய் வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு வெண்பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. ஒரு கரண்டியில் லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கீழே இருந்து ஃபுல்லாக கலந்து விட்டுக்கோங்க. சுவையான வெண்பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.